அவங்க நீங்கள் இந்த ஃபோட்டோவில் பார்க்குற குழந்தைங்களுக்கு வந்து போயிட்டா. எனக்கு அந்த பேர் வந்து ரொம்ப சேலஞ்சாக வச்சாங்க. அந்த பேரை காலையில் எனக்கு நான் சர்ச் போயிட்டு நான் வந்துட்டுட்டேன். நான் ஸ்க்ரோல் பண்ணும்போது நான் நியூஸில் பார்த்து குழந்தை மிஸ் ஆகிட்டாங்க. எனக்கு தெரியல எவ்வளோ மிஸ் ஆகுதோ. எல்லா கேட்சும் இங்கே மிஸ் ஆகிறது தெரிஞ்சுன்னா இவனும் எங்கிட்ட என்னன்னா அவன் வாழ்க்கையினோட விளிம்பில் போராடி ஜெயிச்சவன். அவன்லாம் வந்து பொழைப்பானு யாருமே நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. அவன் உங்கள் வீட்டுக்கு வரும்போது கண்ணு வெளியில் வந்தவே இருந்தது. அது இன்னும் எங்கள் கண்ணுக்குள்ள அப்படி நிற்குது. அந்த மாதிரி இருந்த பொழுது காப்பாற்றி ஸ்டேபிளாக வச்சு இதில் காப்பாற்றி வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு நீட்டாக இருக்கும் போது வீடியோவில் நானுமே பார்த்தேன். ப்ளீஸ் பே பண்ணுங்கள். கோடு எங்கே இருந்தாலும் கிடைக்கல. நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். போஸ்டர் ஷேர் பண்ண யார் கம்மியாச்சு படம் அது குழந்தைக்காக எல்லாரும் ப்ரே பண்ணுங்கள். சீக்கிரம் கிடைக்கணும். இல்லைன்னா கடவுள் வந்து கடவுளே கிடையாது.